வெல்கம் பேக் டு தமிழ் டிஸ்பிளே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ஒரே பைப்பில் தண்ணி குடிக்கலான்னு பேசி முடிவெடுத்திருக்கிற 2 பூனைகளை பார்க்குறோம். ஒரு பூனை பைப்பில் மேலே வர தண்ணியை குடிக்கும், இன்னொன்று கீழே வர தண்ணியை குடிக்குமா. எப்படி சண்டை வராமல் இருக்கிறதுக்கு சரி பாதியாக பிரித்து முடிவெடுத்திருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் தாகம் வந்தால் வேற என்ன செய்யறது. இங்கே இந்த வீடியோவில் பக்கத்து வீட்டை எட்டி எட்டி பார்க்குற ஒரு பூனையை பார்க்குறோம். எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கம்பியில் தொங்கி பார்க்குது பாருங்க. அப்படி அங்கே என்ன நடக்குதுன்னு இதுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா. ரொம்ப சேட்டைக்கார பூனை தான். இதே மாதிரி இங்கே சண்டையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த பூனை வேற மாதிரி ஒரு ட்ரிக்கை கண்டுபிடிச்சிருக்கு. கரெக்டாக அடிக்க வர நேரம் பார்த்து கீழே படுத்து இப்படி சுத்திக்கிட்டே இருக்கணுமா. அப்போ இந்த பூனை எதுக்குடா இது இந்த மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு குழப்பமாகி அங்கிருந்து ஓடி போயிடும். எதிரியை மிரட்டுறதுக்கு எப்படியெல்லாம் ஐடியா கண்டுபிடிச்சிருக்கு. புதுசாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தா எதிரி பயந்து ஓடிடுவான். இங்க இந்த வீடியோல மான்குட்டியை பார்த்து ஆச்சரியப்படுற ஒரு ஒட்டக சிவிங்கியை பார்க்குறோம். இந்த மான்குட்டியை பார்க்கறதுக்காக ஒட்டக சிவிங்கி எவ்வளவு தூரம் கீழே வர வேண்டியிருக்கு. பார்க்கறதுக்கு ரெண்டுமே ஒரே சாயல்ல இருந்தாலும் உருவம் தான் ரொம்ப வித்தியாசம். மான்குட்டியும் இந்த ஒட்டக சிவிங்கியை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு ஓடி போகுது. இங்க இந்த வீட்டில் இருக்கிற டாக் வெளியே எங்கேயோ சுத்திட்டு திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கு. உள்ள இருந்து வெளியே எட்டி பார்க்கும்போது டபுள் கலர்ல இருந்தது. நம்ம வீட்டு நாய் தானா அப்படின்னு கவனிச்சு பார்க்கவும் தான் தெரிஞ்சது இது எங்கேயோ பெயிண்ட் டப்பாக்குள்ள தலையை விட்டுட்டு வந்திருக்கு. எப்போ கதவை திறப்பாங்க உள்ள போகலான்னு வெயிட் பண்ணி உட்கார்ந்துருக்கு பாருங்க. இங்க இந்த வீடியோல மீன் சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்ட ஒரு டாக் நேரடியா இந்த குளத்துக்கே வந்திருக்கு. குளத்துல இங்க நிறைய மீன்கள் இருக்குது. எப்படியாவது ஒன்னு கேட்ச் பண்ணி பிடிச்சிடலான்னு ஆவலா வெயிட் பண்ணி உட்கார்ந்துருக்கு. அது கண்ணு முன்னாடியே நிறைய மீன்கள் சுத்தி வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ ஈஸியா பிடிக்க முடியாது இல்ல. ரொம்ப நிதானமா இதுதான் நேரம்னு கரெக்டா கவ்வி பிடிக்க பார்த்தது. ஆனாலும் எல்லா மீன்களும் ஓடி போயிடுச்சு. இந்த வீடியோல இந்த வீட்டுல இருக்கிற 2 டாகுக்கும் 2 பக்கமும் பிஸ்கட் வச்சிருக்காங்க. யாரு வேகமா சாப்பிட்டு முடிக்கிறா அப்படிங்கிறது தான் போட்டி. விளையாட்டை நல்லா புரிஞ்சுக்கிட்ட இந்த டாக் வேகமா எல்லா பிஸ்கட்டையும் சாப்பிட்டுட்டு வருது பாருங்க. விளையாட்டு தெரியாத அந்த டாக் என்ன பிஸ்கட்னு ஒரு பிஸ்கட்டையே கவனிச்சு பார்த்துட்டு இருக்கு. இது வேகமா இந்த பக்கம் வந்து இந்த லைன்ல இருக்கிற பிஸ்கட்டை கூட சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ஒரே வீட்டுல 2 வித்தியாசமான டாக் போட்டு கூட்டினாலும் எப்படியாவது வெளியே போயிடணும்னு முயற்சி பண்ற 2 டாக பாக்குறோம். அப்படியே வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாம வெளியே ஒரு ரவுண்டாவது சுத்திட்டு வந்துடணும். சத்தமே இல்லாம கேட்டை திறந்து 2 வாக்கிங் போக ஆரம்பிச்சிருக்கு. இங்க இந்த வீடியோல குதிரை சவாரி தெரியாம குதிரை மேல ஏறினா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் பாக்குறோம். குதிரை மேல இருக்கிறது யாருன்னு கொஞ்சம் கூட யோசிக்காது. அப்படியே தலைகீழ கவிழ்த்து கீழே போட்டுரும். இங்க இவரையும் போற போக்கிலே கீழே தள்ளி விட்டுட்டு அசால்ட்டா ஓடி போகுது. இந்த அளவுக்கு தப்பிச்சதே பெரிய விஷயம்தான். இந்த வீடியோல கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கிற காட்டு ராஜா சிங்கத்தை தான் பாக்குறோம். இப்படியே உட்காந்து போர் அடிச்சு போன சிங்கம் இந்த பெண் சிங்கத்துக்கிட்ட போய் ஏதாவது கதை பேசலாம் அப்படின்னு பக்கத்துல போகுது. போய் உட்காந்து மெதுவா சாயறதுக்குள்ள இந்த பெண் சிங்கம் எந்த முன்னறிவிப்பும் இல்லாம எழுந்து போயிடுச்சு. சிங்கத்துக்கு இது மிகப்பெரிய அவமானம் தான். அது என்னவோ நினைச்சு வந்தது கடைசியில் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி நம்மளை அவமானப்படுத்திடுச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி நிலைமை தான். இதை நம்பி உட்காந்து தொப்புன்னு கீழே விழுந்து கிடக்குது. இந்த பெண் சிங்கம் இதுதான் நேரம்னு சரியா பார்த்து பழி வாங்கியிருக்கு. இங்க இந்த வீடியோல பூனைகளுக்குள்ள நடக்கிற ரொம்ப காரசாரமான சண்டையை தான் பாக்குறோம். ஒரே வீட்டுல இருந்தாலும் சண்டை தொடங்கிடுச்சுன்னா முடிவுக்கு வராது போல. இங்க குத்து சண்டையே தோத்து போகும், அந்த அளவுக்கு சண்டை நடக்குது. ரோட்டுக்கு வந்தாலும் சண்டை நிக்கிற மாதிரி தெரியல. இங்க வீட்டுல இருக்கிற 2 பூனைகள் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கு. இதை பார்த்து இந்த நாய் மிரண்டு போய் உட்கார்ந்துருக்கு. சரி, இவ்வளவு பரபரப்பா நடக்குது, கொஞ்சமாவது இதை தடுத்து நிறுத்தலான்னு அதுக்கு தோணுதா பாருங்க. யாரு நல்லா அடி வாங்குறா, யாரு நல்லா அடிக்கிறான்னு அழகா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஒருவேளை இது குறுக்க போனா இந்த 2 பூனைகளும் ஒன்னா சேர்ந்து அதை பிரிச்சு மேய்ஞ்சிரும் போல. இந்த பூனை சண்டை நமக்கு எதுக்குன்னு ஒரு பக்கமா ஒதுங்கி உட்கார்ந்து இருக்கு. இருந்தாலும் ஒரே வீட்டுல இருந்துட்டு இந்த அடிதடி எல்லாம் தேவையில்லாததுதான். இங்க இந்த வீடியோல நடந்து போற ஒரு எறும்பு திணியை தான் பாக்குறோம். இதை பார்த்தவரு இதை போட்டோ வீடியோ எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு அது பின்னாடியே போறாரு. ஃபாலோ பண்றதை பார்த்தா கடிக்க வந்துடும் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல இந்த எறும்பு திணி எப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கு பாருங்க. அழகா திரும்பி போட்டோ எடுக்கிறவருக்கு போஸ் கொடுத்து நிக்குது. டைட்டானிக் கப்பல்ல நிக்கிற மாதிரி 2 கையும் விரிச்சிட்டு நிக்கிற இந்த போஸை அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வேணுங்கிற அளவுக்கு போட்டோஸ் எடுத்து தள்ளி இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.